தேவையான அளவு தக்காளி ஒரு 1.5 கிலோ, தேவையான அளவு உப்பு, அதுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய், வாசனைக்கு ஏற்ற மாதிரி கருவேப்பிலை, தாளிக்கிறதுக்கு நல்ல எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. இஞ்சி, பூண்டு, சின்ன சைஸ் எலுமிச்சப்பழம், புளி இதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு கலவையாக செய்து எடுக்க போகிறோம். வடம் வந்து நல்லா வாசனைக்காக. அதுக்கப்புறம் கூடையே கடுகையே எடுத்து வச்சுருந்ததை போட்டுடலாம். அதுக்கப்புறமா எல்லாத்தையும் அலம்பி சுத்தமாக ட்ரையாக வறுத்து வச்சுருக்கோம், அதையும் இதில் போட்டுடுறோம். அதே மாதிரி பூண்டையும் இதில் போட்டுடுறோம். தேவையான அளவுக்கு உப்பும் எடுத்து வச்சுருக்கோம். இன்கேஸ் கடைசியாக இறக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி இது வந்து நல்லா சுண்டி வரும், அழகாக தண்ணி பிரிஞ்சு வரும் எண்ணெயிலேருந்து. எல்லாத்தையும் நீங்கள் ரெடி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையுமே ஒரே டைமில் போட்டுடலாம், வதக்கணும்லாம் அவசியம் இல்லை, எல்லாம் ட்ரையாகவே வதக்கியாச்சு. ஸோ இப்போ இதையும் போட்டுடுறோம். நேரம் நம்ம வைக்கணும் சிம்மில். இப்போ பாருங்கள், தண்ணி தனியாக எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துடுச்சு. இதோட நம்ம ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு.